அம்மா வரதுக்குள்ளே நம்மளே ஏதாவது சாப்பாடு செய்வோமா? நம்ம என்ன சாப்பாடு செய்ய முடியும்? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மேகி ஒன்று தான் கிண்ட தெரியும். வேற என்ன செய்கிறது? நெட்டை பார்த்து ஏதாவது பண்ணுவோம் லூசி. அப்படிங்கிற. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரிட்ஜில் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்ப்போம். அதை வச்சு ஏதாவது செய்வோம். நம்ம நெட்டில் பார்த்து அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவுமே வீட்டில் இல்லைன்னா என்ன பண்ணுறது? வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஏதாவது செய்ய பார்ப்போம். அதுவும் கரெக்டு தான். இங்கே ஃப்ரிட்ஜில் பெரிய பூசணிக்காய் தான் இருக்குது. அதை வச்சு சாம்பார் தான் வைக்கலாம். பூசணிக்காவா? பேசாமல் அல்வா பண்ணிடுவோமா? பூசணிக்காய் அல்வாவா? எனக்கு ஸ்வீட்டே பிடிக்காது. இப்போ நல்லா காரமாக சாப்பிடணும் போல தான் இருக்குது. காரமாக சாப்பிட்றதுன்னா நூடுல்ஸ் தான் கிண்டி பெப்பரை போட்டு சாப்பிட்ணும். வேறு என்ன பண்ணுறது? பூசணிக்காய் வச்சு என்ன பண்ண முடியும்? பேசாமல் வா, போய் உக்காந்து டிவியே பார்ப்போம். நான் பாட்டுக்கு இருந்தவளையும் சமைக்கலான்னு கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ இவளே திருப்பி டிவி பார்ப்போங்கிறா. நான் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சூப்பராக செஞ்சு சாப்பிட்லான்னு பார்த்தேன். கடைசியில் இத்தாத்தண்டி பூசணிக்காயை தான் அம்மா வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறது? இதெல்லாம் ஒரு சைஸா? இதவே இவ்வளோ பெருசாக இருக்குன்ற. அம்மா 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் சாம்பாரில் போடுறதுக்கு வாங்கி வச்சுருக்காங்க. இதோட பெருசெல்லாம் இருக்குது. பூசணிக்காய் பம்கின் எவ்வளோ பெருசு மிஞ்சி போனால் இருக்க போகுது? மிஞ்சி இந்த ஹாலோவின்க்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க தான். வேணா ஒரு 30 கிலோ 20 கிலோ இருக்கும். அதுக்கு மீறிலாம் எங்கே இருக்க போகுது? அதெல்லாம் இல்லடி. பூசணிக்காய் பம்கின்னு ஹாலோவின்க்கு பண்ணுறதெல்லாம் 40லேருந்து 50 கிலோ வரைக்கும் இருக்கும். 20 கிலோவா? 40லேருந்து 50 கிலோவா? ஐயோ, அது ஹாலோவின்க்கு பண்ணுறது. அதோட அதிகமான எடையில் வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டு ஒரு பூசணிக்காய் பெரிய சைஸில் முளைச்சி சாதனை படைச்சிருக்கு. 40 கிலோ 50 கிலோவே பெருசாக இருக்குது. இதோட பெருசா எவ்வளோ? என்ன 1000 கிலோ இருக்குமா? கரெக்டாக சொல்லிட்டேன். உண்மையிலே 1190.49 கிலோ இருந்துதான். அதாவது 1 டன்னுக்கும் மேலே. என்ன சொல்கிற? நான் சும்மா ஒரு பேச்சுக்களை சொன்னேன். நீ உண்மையிலே இருக்குன்ற? ஆமாம் பூமாரி, உண்மையிலே இருக்குதான். இதை வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்ட்லேயே போட்டிருக்காங்க. 1 டன்னுக்கும் மேலே ஒரு பம்கினை ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் உனக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா அதோட எடை ஒரு ஸ்போர்ட்ஸ் காருக்கு ஈக்குவலாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏ அப்பா, இவ்வளோ பெரிய பம்கினா? இங்கே அம்மா 5 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்கினதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதெல்லாம் வருஷக்கணக்காக வச்சு சாப்பிட்லாம் போலையே. ஆமாம். சரி, நான் போய் டிவியே பார்க்குறேன்.